Hare Krishna, எல்லாருக்கும் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. நாராயணம் நமஸ்கிருப்தம் நரம் செய்வோ நரோத்தமம் தெய்வம் சரஸ்வதி வியாசம் ததோ ஜெய உதீரயே நஷ்டப்ராயேஷு அபுத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தம ஸ்லோகே பவதி நைஷ்டிகி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. ஹரே Hare கிருஷ்ணா. Krishna. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தெரியறதா? தெரியுது. ஜஸ்ட் ஒரு செகண்ட். சோ இன்னைக்கு வந்து நம்ம படிக்கிறது நம்ம துவாரகா கிருஷ்ணரோட ஃபர்ஸ்ட் சாப்டர். ஆமா, ஃபர்ஸ்ட் கேண்டோ 11th சாப்டர் and 21st ஸ்லோகா. ஓகே, புக்ல எடுத்துக்கலாம். சோ நான் சாண்ட் பண்றேன், அப்புறம் நீங்க எடுத்துக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. பகவாம் சத்ர பந்தூனாம் பௌரணாம் அனுவர்த்தினாம் யதா விது பசன்யம்யா சர்வேஷாம் மானம் ஆததே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசுதேவ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவாம் தத்ர பந்தூனாம் பௌராணாம் அனுவர்த்தினாம் யதா விதி புவசங்கம்ய சர்வேஷாம் மானம் ஆததே. பகவான் பரமபுருஷர் ஸ்ரீ கிருஷ்ணர் தத்ர அந்த இடத்தில் பந்தூனாம் நண்பர்களின் பௌராணாம் பிரஜைகளின் அனுவர்த்தினம் அவரை வரவேற்று உபசரிக்க சென்றவர்கள் யதா விதி அதன் தகுதிக்கு ஏற்ப உபசங்கம்ய நெருங்கி சென்று சர்வேஷாம் ஒவ்வொருவருக்கும் மானம் வணக்கமும் மரியாதையும் ஆத்ததே அளித்தார். மொழிபெயர்ப்பு: பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வரவேற்று உபசரிக்க வந்திருந்த நண்பர்கள், உறவினர்கள், பிரஜைகள் முதலான மற்ற அனைவரையும் அணுகிய பகவான் அவர்களில் ஒவ்வொருவருக்கும் தகுந்த வணக்கத்தையும் மரியாதையையும் செலுத்தினார். பொருளுரை: பரமபுருஷ பகவான் அவரது பக்தர்களின் உணர்ச்சிகளை பரிமாறிக்கொள்ள முடியாத ஜடமான பொருளோ அல்லது அருவமானவரோ அல்ல. இங்கு யதா விதி அல்லது தகுதிக்கேற்ற முறையில் எனும் சொல் குறிப்பிடத்தக்கதாகும். அவரது வெவ்வேறு நண்பர்கள் மற்றும் பக்தர்களின் தகுதிகளுக்கு ஏற்ற முறையில் அவர்களுடன் அவர் அன்பு பரிமாற்றம் கொள்கிறார். தூய பக்தர்கள் ஒரே வகையினர் ஆவர். ஏனெனில் அவர்களது தொண்டுக்குரியவர் பகவானை தவிர வேறொருவரும் இல்லை. ஆகவே பகவானும் அத்தகைய தூய பக்தர்களுடன் அவர்களது தகுதிக்கு ஏற்றவாறு அவர்களுடைய எல்லா விவகாரங்களிலும் எப்பொழுதும் கவனம் செலுத்தி அவர்களுடன் அன்பை பரிமாறிக்கொள்கிறார். அவர் அருவமானவர் என்று முடிவு செய்யும் மற்றவர்களும் உள்ளனர். எனவே பகவானும் அவர்களுடைய விஷயத்தில் தனிப்பட்ட சொந்த அக்கறை கொள்வது இல்லை. ஒருவரது ஆன்மீக முன்னேற்றத்திற்கு ஏற்ப அனைவரையும் அவர் திருப்திப்படுத்துகிறார். அத்தகைய அன்பு பரிமாற்றத்தின் ஒரு மாதிரியை அவருக்கு வரவேற்பளித்த ஒவ்வொரு நபரிடமும் இங்கு அவர் வெளிப்படுத்தினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி. ஸோ இதுல வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம பகவத்கீதா 4th சாப்டர்ல கிளியரா படிச்சிருக்கோம். வேர் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, யாரு என்கிட்ட எவ்வளவு பிரியம் காட்டுறாரோ அந்த லெவலுக்கு நான் ரெசிப்ரோகேட் பண்றேன். இப்போ கிருஷ்ணர் வந்து பார்ஷியலா இப்ப வந்து கிருஷ்ணர் ஒருத்தருக்கு நல்லா பண்றாரு, ஒருத்தருக்கு நல்லா பண்ணலாம், அந்த மாதிரி அவர் வேறுபாடு பாக்குறாரா? கரெக்ட், வேறுபாடு பாக்குறது இல்ல. ஆனா யார் எவ்வளவு பிரியப்படுறாங்களோ அந்த மாதிரி ரெசிப்ரோகேட் பண்றாங்க. சின்ன எக்ஸாம்பிள் எடுத்தீங்கன்னா, இப்ப நம்மளுக்கே 2 பசங்க இருக்காங்கன்னா நம்ம வந்து அவங்க 2 பேருக்கு நம்ம வித்தியாசம் பார்க்க மாட்டோம். ஆனா நீங்க ஒரு குழந்தை காலையில எந்திரிச்சு உங்களுக்கு வந்து எழுப்பி உங்களுக்கு எல்லாம் சேவையெல்லாம் செஞ்சுட்டு ராத்திரி தூங்குறதுக்கு ஒரு டயர்டா இருந்துச்சு, நீங்களே என்ன நினைப்பீங்க, ஐயோ பாவம் இவ்வளவு பண்றதே குழந்தை, இதுக்கு ஏதாவது நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணி கொடுக்கலாமா, இதுக்கு சக்திக்கு நம்ம ஏதாவது பண்ணலாமா, அந்த மாதிரி நம்ம அடிஷனலா நம்ம திங்க் பண்ணுவோம். சரி, நம்மளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட்ஸ் ரொம்ப பண்றது அந்த குழந்தைனாலே நம்ம ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுவோம் இல்லையா? அதேதான் கிருஷ்ணரும் இங்க பண்றாரு. அதாவது அவர் எனக்கு இவங்களை பிடிக்கும் அவங்கள பிடிக்கும்னு இல்லை, அவர் வந்து எல்லாருமே அவர் வந்து யார் நம்மள பிடிக்குதோ அந்த லெவலுக்கு அவர் ரெசிப்ரோகேட் பண்றாரு.
எந்த காலத்துலயுமே அவரோட பிரியத்துல அவர் விருப்பப்படுறது நம்மளது மாறதே இல்லை. எல்லா பசங்களும் மாதிரி நம்மள ஒரே லெவலுக்கு தான் பிரியப்படுறாரு. ஆனா அவர் வந்து நம்மளோட மேல வச்சிருக்கிற நம்பிக்கை மாறுது, ரைட்? அதனால நம்பிக்கை மாறுறதால ஒருத்தருக்கு அவர் டிஃப்ரெண்டா இருக்கிற மாதிரி தெரியுது. இப்போ நம்மளே எடுத்துக்கோங்க, நம்ம பசங்களை எல்லாரும் நம்புறோமா மாதாஜி? எஸ்வா எல்லாரும் நம்புறோமா? 5 வருஷம் முன்னாடி நம்பினோமா? 10 வருஷம் முன்னாடியும் நம்பினோமா? ஆனா அப்போ ஏன் மாதாஜி நம்ம அந்த பசங்க வந்து 2 வயசா இருக்கச்சு நம்ம கத்தி எல்லாம் கொடுக்கறது இல்ல? நம்பினேன்னு இப்பதானே நீங்க சொன்னீங்க. அப்ப அவங்களுக்கு அது தெரியாது, ஹேண்டில் பண்ண தெரியாது. அதேதான். சோ கிருஷ்ணர் வந்து இப்ப வந்து அவர் வந்து நம்மளுக்கு சிலதை கொடுத்தாங்க வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு எப்படி நம்ம நடந்துக்கிறதுன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால வந்து அவர் வந்து எந்த லெவலுக்கு ரெசிப்ரிகேட் பண்ணணுமோ அந்த லெவலுக்கு பண்றாரு, நம்பிக்கை எந்த லெவலுக்கு வைக்கணுமோ அந்த மாதிரி வைக்கிறாரு. சரிங்களா? அதுதான் இது சொல்றது. அப்புறம் கிருஷ்ணர்ன்றது வந்து ஒரு ஷாம ரூபம், அதாவது ரூபம். அவர் வந்து வெறும் ஜோதி இல்ல, பிரம்ம ஜோதி இல்ல. அதனாலதான் நம்ம ஈஷோபனிஷத்தோட சொல்றாங்க, இரண்மையேன பாத்திரேன சத்திய பிலித முகம் தத்வம் பூஷன் அபாவரண்யு சத்திய தர்மாய திருஷ்டையே. அதாவது அந்த முகம் தயவு செஞ்சு ரிமூவ் பண்ணுங்க. இது வந்து இந்த எஃபல்ஜென்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து உங்களோட அழகான மூஞ்ச கவர் பண்றது, தயவு செஞ்சு அதை எடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. 1.11.22 Hare Krishna. Prabhavivadanashlesh karasmite kshanai ashavasya cha swabhakebhyo varescha vimater vibhu. Hare Krishna. Hare Krishna. Brahmavabhivadanaslesha karasparshasmidekshanaih asvasya sasvabhakebhyo வைரசாபிமதைர்விபுகு. பிரஹ்வா தலைவணங்கியும், அபிவாதன வாழ்த்து கூறியும், ஆஸ்லேஷ தழுவியும், கரஸ்பர்ச கைகுலுக்கியும், ஸ்மித ஈட்சனை பார்த்து புன்னகை செய்தும், ஆஸ்வாசிய உற்சாகப்படுத்தியும், ச மேலும், ஆஸ்வாப்ய மிக தாழ்ந்த சண்டாளர்கள் வரை ஆசிர்வதித்தும், ச மேலும், அபிமதை அவரவர் விருப்பப்படி, விபு சர்வ வல்லமை உடையவர். மொழிபெயர்ப்பு: சர்வ வல்லமை உடைய பகவான் மிக தாழ்ந்த அந்தஸ்தில் உள்ளவர்கள் உட்பட அனைவருக்கும் தமது சிரம் தாழ்த்தியும், வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டும், தழுவிக்கொண்டும், கை குலுக்கியும், பார்த்து புன்னகை செய்தும், உறுதிமொழிகள் கூறியும் மற்றும் ஆசீர்வதித்தும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். பொருளுரை: பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வரவேற்பதற்காக தந்தை வசுதேவர், பாட்டனார் உக்ரசேனர் மற்றும் ஆசான் கர்க்கமுனி ஆகியோர் முதற்கொண்டு நாய்களை தின்னும் சண்டாளர்கள் மற்றும் விலைமாதர்கள் வரையுள்ள எல்லா வகையான மக்களும் அங்கு கூடியிருந்தனர். அவர்களில் ஒவ்வொருவரும் அவரவர் அந்தஸ்துகளுக்கும் நிலைகளுக்கும் ஏற்ப பகவானால் முறையாக வாழ்த்தி வணங்கப்பட்டனர். தூய ஆத்மாக்கள் என்ற முறையில் அனைவரும் பகவானின் அங்க உறுப்புகளாவர். இதனால் ஒருவரும் பகவானுடனான நித்திய உறவுக்கு அந்நியமானவர் அல்ல. இத்தகைய தூய ஜீவராசிகள் ஜட இயற்கை குணங்களில் அடையும் களங்கத்திற்கேற்ப வெவ்வேறு தரம் பிரிக்கப்படுகின்றனர். ஆனால் பகவானின் அங்க உறுப்புகள் வெவ்வேறு பௌதிக நிலைகளில் இருந்த போதிலும் அவர்களிடம் பகவான் சமமான அன்பு கொண்டுள்ளார். பௌதிகத்தில் ஆழ்ந்துள்ள ஜீவன்களை ஆன்மீக உலகிற்கு அழைத்து செல்வதற்காகவே பகவான் அவதரிக்கிறார். எனவே பகவானால் அனைத்து ஜீவராசிகளுக்கும் அளிக்கப்பட்டுள்ள இவ்வசதியை புத்திசாலிகள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒருவரையும் ஆன்மீக உலகில் இருந்து பகவான் விலக்குவதில்லை. ஆனால் இதை ஏற்பதும் மறுப்பதும் ஜீவராசிகளை பொறுத்த விஷயமாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து நம்ம கிளியரா பார்த்துட்டோம் அவர் எப்படி ரெசிப்ரோகேட் பண்றாரு, அதேதான் இங்க கண்டினியூ பண்றாங்க. அவர் வந்து அவர் ஊருக்கு வந்த ஒருத்தர்கிட்டயும் அவர் வந்து ஷேக் ஹேண்ட் கொடுக்குறாரு, சிரிக்கிறாரு, கட்டி பிடிக்கிறவங்க கட்டி பிடிக்கிறாரு, அந்த மாதிரி அவர் வந்து இருக்கிறாரு. இப்போ வந்து இங்க வந்து ஏன் இந்த மாதிரி சொல்றாருன்னா, அங்க வந்து நிறைய வயசு வித்தியாசத்தோட இருக்காங்க. இப்போ அவரோட தந்தையான வாசுதேவர், அவரோட தாத்தா, அதாவது வாசுதேவரோட ஃபாதர் இன் லா, அவரோட அம்மாவோட அப்பா தகப்பனாரான எல்லாரும் அங்க இருக்காங்க.
அது உண்டாம கர்கமுனி என்ற அவரோட கொடுக்குறவரும் இருக்காரு. அதுல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா விபச்சாரிகள் அவங்களும் இருக்காங்க. சண்டாலான்றவங்க என்னன்னா சூத்ரா விட இன்னும் கேவலமானவங்க, அதாவது நாய் சாப்பிடுறவங்கன்னு சொல்லுவாங்க. சோ அந்த லெவலுக்கு இறங்கின அவங்க, ரைட். சூத்ரா கூட என்னன்னா இந்த 3 பேரை சர்வ் பண்ணுவாங்க. சண்டாலான்றவங்க அதை விட இறங்கின ஒரு குணம் இருக்காங்க. அதனால யாருக்கு எந்த மாதிரி இப்போ போய் அவர் ஒருத்தரை கட்டிப்பிடிக்க முடியாது, அது உக்ரசேனாவா இருந்தாலும் கட்டிப்பிடிக்க முடியாது, அவர் காலை தான் விடணும். அந்த மாதிரி நம்ம எதுக்கு இதை சொல்றாங்கன்னா நம்ம பார்ப்போம், அதே கிருஷ்ணர் இப்போ வேறுபாடு பாக்குறாரு. ஒருத்தர் கட்டி பிடிக்கிறாரு, ஒருத்தர் சிரிக்கிறாரு, ஒருத்தர் கால விடுறாரு, ஒருத்தர் இவ்வளவு வித்தியாசம் பாக்குறாரு. ஏன்னா அவர் இப்ப போய் இந்த சண்டாலா கால போய் விட முடியாது இல்லையா? சோ அதனால ஒருத்தருக்கு தகுந்த மாதிரி அவர் வேறுபாடுகளும் வித்தியாசங்களும் பாக்குறாரு. ரைட். எல்லாருமே இந்த மாதிரி பாக்குறாரு, ஏன்னா சிச்சுவேஷன் பொறுத்த வரைக்கும். ஆனா அவரை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த விதமான வித்தியாசமும் பாக்குற குணங்கள்ல அவர் இல்ல அப்படின்னு. சோ இந்த விபச்சாரி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கடைசியில் ஞாபகப்படுத்தினீங்கன்னா நான் ஒரு கதை சொல்றேன், சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. அடுத்ததுக்கு போலாமா? அண்ட் எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, கிருஷ்ணர் இங்க வந்தது அவர் டோட்டலி நிர்குணா. எந்த வித குணானா குணங்கள் என்ன 3 குணங்கள் இருக்கு? இன்னைக்கு எல்லாரும் தூங்கிட்டு இருக்கீங்க, யாருமே டக்குனு ஆன்சர் சொல்ல மாட்டேங்கிறீங்க. சத்வ ரஜஸ் தமோ. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. தத்ரஸ் ரஜஸ் தமோ, ரைட். சோ இந்த 3 குணங்கள் இருக்கிறது அவருக்கு சம்பந்தம் இல்லை. ஏன்னா இந்த மாயாதேவி மாயா வைரஸ் மாதிரி. சோ எப்படி நம்ம கோவிட் வைரஸ்க்கு நம்ம மெடிசன் கண்டுபிடிச்சிட்டே இருக்கோம், இன்னும் கரெக்டா கண்டுபிடிக்கல. நம்மளுக்கோசம் மெடிசன் கொண்டு சைத்தன்யா மகாபிரபு 500 வருஷங்கள் முன்னாடி கொடுத்துட்டாரு மாயா வைரஸ்க்கு. அந்த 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 மருந்து பேர் என்னங்க? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாமந்திரா கொடுத்துருக்காரு. ஆனா அது எப்படி இப்ப நம்ம மெடிசன் சாப்பிட்டா எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு உடம்பு சரியாகும், கரெக்டா? உங்களுக்கு பிடிச்சி சாப்பிடுறீங்களோ பிடிக்காம சாப்பிடுறீங்களோ, இல்ல திருட்டுத்தனமா சாப்பிட்டாலும் சரி, இல்ல தெரியாம சாப்பிட்டாலும் சரி, அதுக்குதான் நம்ம பசங்க கிட்ட இருந்து சாப்பிடுறியான்னு சொல்ல மாட்டோம், நம்ம அதை கலக்கி கொடுத்துருவோம் தண்ணியில எல்லாம், ரைட். ஏன்னா அது எப்படி சாப்பிட்டாலும் அதோட வேலை இருக்கு. அதே மாதிரி மாமந்திரா கூட எப்படி சொன்னாலும் வேலை இருக்கு. அதனாலதான் நம்ம சொல்றச்சே யாராவது கேட்டாங்கன்னாலும் அதுக்கு தனி மகிமை அப்படின்னு சொல்றோம். சோ இதெல்லாம் வச்சு நம்ம மொத்த கதைகளே எதுக்கு நம்ம இவ்வளவு சொல்றாங்கன்னா, நம்ம மாமந்திரா அதேதான் கிருஷ்ணரோட இன்ட்ரெஸ்ட். அவங்க அவர் மகாமந்திரம் தான் மெடிசன் மாதாஜி. எஸ், மகாமந்திரம். தேங்க்யூ சோ மச். மகாமந்திரம் விடாம சொன்னோம்னா அது நமக்கு மெடிசன் ஆயிடுது, வியாதி எல்லாம் அப்படியே இதாயிடுதுங்க மாதாஜி. எனக்கு வீசையும் பிரச்சனை, அது சொல்ல சொல்ல தானா கரைஞ்சு போயிடும். அந்த மாதிரி மகாமந்திரம் மிக பெரிய ஒரு மருந்து. இந்த இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருக்கிற வியாதிகள் உண்டு இல்லாம நமக்கு மிகப்பெரிய வியாதியான மாயா வைரஸ் அது கூட நம்மளை விட்டு போயிடும், சரியா? அதுதான் இவ்வளவு ஹரே கிருஷ்ணா பத்தி சொல்றச்சே நம்ம ஒரு தடவை ஹரே கிருஷ்ணா சொல்லிடலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராமா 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 ஹரே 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 ராமா. தேங்க்யூ சோ மச். சோ அதனாலதான் அவர் வர்றாரு நம்ம கூட்டிட்டு போறது. சோ நம்ம 1.11.23 ஹரே கிருஷ்ணா. ஸ்வயம் ச குருபீரை சதாரை ஸ்தவீரைரபி அசீர்வீர்யுஜ்யமானோ நேர் வந்திபி ச விஷாத்புரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்வயம் சகுருபீர் விப்ரை சதாரைஸ்தவிரைரபி ஆதிர்விர்யுஜ்யமானோர் வந்திபிஸ்தாவி சத்புரம். ஸ்வயம் தானே, ச மேலும், குருபி வயது முதிர்ந்த உறவினர்களாலும், விப்ரை பிராமணர்களாலும், சதாரை அவர்களது மனைவிகளுடனும், ஸ்தவிரை பலமிழந்த, அபி மேலும், ஆசீர்பி ஆசீர்வாதத்தால், யுஜ்யமான போற்றப்பட்டு, அந்யை பிறரால், வந்திபி பாராட்டுபவர்கள், ச மேலும், அபிசத் பிரவேசித்தார், புறம் நகரம். மொழிபெயர்ப்பு. பிறகு பகவானின் பெருமைகளை பாடிக்கொண்டும் ஆசிகள் வழங்கி கொண்டும் இருந்த வயது முதிர்ந்த உறவினர்கள் மற்றும் வயது முதிர்ந்த பிராமணர்கள் ஆகிய அனைவரும் பின்தொடர பகவான் நகரத்திற்குள் பிரவேசித்தார். பொருளுரை. பிராமணர்கள் எதிர்கால ஓய்வு பெற்ற வாழ்வுக்காக பணம் சேகரிப்பதில் ஒருபோதும் கவனம் செலுத்துவதில்லை. அவர்கள் பலமிழந்த முதியோர்களாக இருந்த பொழுது தங்களது மனைவிகளுடன்
அரசர்களின் சபைக்கு சென்று அவர்களுடைய பெருமைக்குரிய செயல்களை புகழ்ந்து பாடுவதாலேயே வாழ்வின் எல்லா தேவைகளையும் பெற்று வந்தனர். அத்தகைய பிராமணர்கள் அரசர்களை முகத்துதி செய்பவர்கள் அல்ல. ஆனால் அரசர்கள் அவர்களுடைய பெருமைக்குரிய செயல்களுக்காக உண்மையாகவே புகழப்பட்டனர். அத்தகைய பிராமணர்களால் அந்த அரசர்கள் புண்ணிய செயல்களை செய்வதில் அதிக உற்சாகத்தை பெற்றனர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எல்லா பெருமைகளுக்கும் தகுதியானவர் ஆவார். பகவானின் பெருமைகளை பாடுவதால் பிராமணர்களும் மற்றவர்களும் பெருமை அடைந்தனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இது வந்து என்னன்னா பிராமணர்ஸ் பத்தி சொல்றாங்க. சோ இந்த காலத்துல நம்ம பிராமண் குலத்துல பிறக்கிறதால நம்ம பிராமணர் சொல்ல முடியாது. இப்ப வந்து டாக்டரோட பையன் டாக்டர்னு சொல்ல முடியாது இல்லையா? அதே மாதிரிதான். சரிங்களா? ஒரு செகண்ட். ஹரே கிருஷ்ணா. சோ எப்படி டாக்டரோட பையன் டாக்டர் தான் ஆவாருன்னு சொல்ல முடியாதோ, அதே மாதிரி பிராமணர்ல குழந்தை பிறந்தா பிராமணர்னு சொல்ல முடியாது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்கள் செய்யணும், ரைட்? அதுதான். இல்லைன்னா இன்ஃபேக்ட் நம்ம அஸ்வத்தாமா அந்த காலத்திலேயே பார்த்தோம். அவர் வந்து பிராமண குலத்துல பிறந்தோம், பிராமணரோட எந்த செயல்பாடுகளும் இல்லாததாலதான் அவரை வந்து என்ன சொன்னாங்க, துஜபந்து அப்படின்னாங்க. அதாவது பிராமணரோட சொந்தக்காரன் அந்த மாதிரி. ரொம்ப அது ஒரு ரொம்ப கேவலமான ஒரு வார்த்தை. ஆனா பிராமணர்கள் அந்த காலத்துல என்ன பண்ணாங்கன்னா வந்து அவ்வளவு ஒரு பைசா கூட வாங்க மாட்டேங்க. ஃபர்ஸ்ட் நம்ம அடல்ட் பேட்ச் பிகினிங் பேட்சஸ் இருக்கும் இல்லையா, ஃபர்ஸ்ட் செகண்ட். அப்ப வந்து ஒரு டிவோட்டி கேட்டாங்க, மாதாஜி அப்படி எடுத்தீங்கன்னா பிராமணர்கள் எல்லாம் புத்திசாலிங்க, இந்த காலத்துல கூட பிராமணர்கள் இருக்காங்க, எல்லா டாக்டர்ஸ் எல்லா இன்ஜினியர்ஸ் எல்லாருமே இப்போ பிராமணர்ஸ் தானே அர்த்தம், ஏன்னா காஸ்ட் பொறப்பால இல்லை அப்படின்னு. அந்த காலத்துல கூட வைத்தியர்கள் எல்லாம் பிராமணா இருக்கணும் இல்ல, வைஷ்யாஸ் நிறைய வைஷ்யாஸ் வந்து டாக்டரா இருப்பாங்க, ரைட்? சோ ஏன் சொல்ல வரேன்னா பிராமணர்களும் இருப்பாங்க. சோ ஏன் சொல்ல வரேன்னா பிராமணர்னா நான் பிறக்கிறதால, நான் செய்யற வேலைகளால அப்படி இல்லை, நாம் செய்யும் செயல்களால அப்படின்னு. சோ எதுக்குன்னா இப்ப இருக்கிற எல்லா பிராமணர்களும் நம்ம போய் வேலை செஞ்சு கையெழுந்து சம்பளம் வாங்கணும். அது ஒண்டி இல்லாம நாளைக்கு சேர்த்தும் வைக்கணும். இப்போ பிராமணர்கள் எடுத்தீங்க வச்சுக்கோங்களேன், ஒரு போதும் எந்த சுச்சுவேஷன்லயும் அவங்க வந்து பேங்க் பேலன்ஸ் கூட வச்சுக்க மாட்டாங்க. அந்த மூமெண்ட்டுக்கு என்ன வேணுமோ, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்தா நான் இஸ்கான்ல இருக்கிற வைஷ்ணவேஸ் எடுத்துக்கோங்க. அந்த பேங்க் பேலன்ஸ் அவங்க யாருக்குமே பர்சனல் பேங்க் அக்கௌண்ட் இருக்காது, ஒருத்தர் கூட இருக்காது. அது ஒண்டி இல்லாம அந்த டொனேஷன் நம்ம பண்றோம் இல்லையா, இப்போ கோயில் கோசம், பூ கோசம், ஆண்டவன் கோசம், கோயில் கட்டுறது இல்ல, எந்த டொனேஷன் சும்மாவே டொனேஷன் பண்ணா, அன்னதானம் பண்ணா கூட அவங்கள மெயின்டைன் பண்றது அது இல்லை. எந்த இஸ்கான் கோயிலையுமே வந்து அந்த நம்ம பண்ற டொனேஷன்ல வந்து அங்க இருக்கிற 5-6 பிரம்மச்சாரிகளை மேனேஜ் பண்றது இல்லை. எப்படி பைசா வருதுன்னா அந்த புக்ஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க இல்லையா, அவங்க அந்த புக்குங்களை வித்து அதுல வர பைசாலதான் அவங்களுக்கு இருக்கிற சாப்பாடு, அவங்களுக்கு தேவைப்படுற அந்த 2 துணி அதெல்லாம் வந்து அங்க இருந்துதான் வருதே தவிர ஒரு காலத்தையும் பண்றது இல்லை. ஓகே, இப்ப வந்து என்ன ஏன் இதெல்லாம் சொல்றாங்கன்னா இவங்க வந்து எல்லாருக்கும் அறிவுரை கொடுப்பாங்க. அதனாலதான் சத்ரியாவும் சரி வைஷ்யாவும் சரி பிராமணர்களை பாத்துக்கிறது அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான வேலையா இருக்கும். இவங்க வந்து ராஜாக்களை பாராட்டினா கூட இப்ப இருக்கிற பொலிட்டீஷியன்ஸ் மாதிரி இல்ல, அவங்க வந்து இந்த மாதிரி பிராமணர்கள் பாடுறாங்க, நம்ம இன்னும் பக்தியோட நல்ல காரியங்கள் செய்யணும் என்ற மாதிரிதான். இப்போ கிருஷ்ணா எப்படி இருந்தாலும் எல்லா ராஜாவை விட நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம கிருஷ்ணருக்கு ஈடு யாருமே இல்லை. அவர் வந்து எல்லா பெருமைக்கும் உரியவர் ஆவார். சோ அவர் வந்து பிராமணர் சரி எல்லா க்ளோரி ஸ்டாண்ட் பண்றதும் அவங்க வந்து ரொம்ப கரெக்டான ஒரு ரீசன் அப்படின்றத நம்ம இதுல இருந்து பாத்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ராஜா மார்க்கம் கதே கிருஷ்ணே துவாரகாயா குலஸ்த்ரியஹ ஹர்ம்யா நாரூருஹுர் விப்ரா ததீக்ஷண மஹோத்சவாஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி 4 பேர் மியூட்ல இருக்காங்க, கொஞ்சம் அன்மியூட் பண்ணுங்க. அவங்க அன்மியூட் பண்ணிக்கலாம், ஏன்னா நான் யாருமே மியூட் பண்ணல. இல்ல அவங்க கிட்ட சொல்லிருங்க, அந்த சவுண்ட் வந்துட்டே இருக்கு. அன்மியூட்ல இருக்காங்களா? சரி, நான் இப்ப மியூட் பண்ணிடுறேன் எல்லாரையும். யாரு வேணுமோ அவங்க நீங்க கொஞ்சம் மியூட் பண்ணிக்கோங்க. படிச்ச அப்புறம் மியூட் பண்ணிக்கோங்க. நீங்க கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. 24th verse. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ராஜமார்க்கம் கதே கிருஷ்ணே துவாரகாயா குலஸ்த்ரிய கர்மியாணி ஆருருஹுர் விப்ரதீக்ஷண மகோத்சவாக. ராஜமார்க்கம் பொது சாலைகள், கதே கடக்கப்படும் பொழுது, கிருஷ்ணே கிருஷ்ணரால், துவாரகாய துவாரகா நகரின், குலஸ்திரிய மரியாதைக்குரிய குடும்பங்களைச் சேர்ந்த பெண்கள்,
கர்மியாணி மாளிகைகளின் மேல், ஆரூருகு ஏரி, விப்ர ஓ பிராமணர்களே, தத்தீக்ஷண அவரை கிருஷ்ணர் காண்பதற்காகவே மகா உற்சவ மிகச்சிறந்த விழாவாக எண்ணினர். மொழிபெயர்ப்பு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பொது சாலைகளை கடந்து சென்ற பொழுது துவாரகையின் மதிப்பிற்குரிய குடும்பங்களைச் சேர்ந்த பெண்கள் அனைவரும் இதை மிகச்சிறந்த விழாவாக கருதி பகவானை தரிசிப்பதற்காக அவர்களுடைய மாளிகைகளின் கூரைகளுக்கு சென்றனர். பொருளுரை. பகவானை காண்பதே மிகச்சிறந்த திருவிழா என்பதில் சந்தேகமில்லை. இதுவே துவாரகாபுரியின் பெண்களுடைய கருத்தாகும். பக்தியுள்ள இந்திய பெண்களால் இது இன்றும் பின்பற்றப்படுகிறது. முக்கியமாக ஜென்மாஷ்டமி மற்றும் ஜூலன் விழாக்களின் போது ஆயிரக்கணக்கான இந்திய பெண்மணிகள் பகவானின் திருவுருவம் வழிபடும் அவரது ஆலயங்களில் கூடுகின்றனர். ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள பகவானின் திருவிக்கிரகத்திற்கும் பகவானுக்கும் வேறுபாடில்லை. அத்தகைய திருவுருவம் அர்ச்ச விக்கிரகம் அல்லது அர்ச்சாவதாரம் என்று அழைக்கப்படுகிறது. ஜடவுலகில் உள்ள பகவானின் எண்ணற்ற பக்தர்களை பக்தியில் ஈடுபட செய்வதற்காகவே அத்தகைய உருவங்கள் அவரது அந்தரங்க சக்தியினால் தோற்றுவிக்கப்படுகின்றன. பௌதீக புலன்களால் பகவானின் ஆன்மீக தன்மையை உணரவே முடியாது. எனவேதான் மண், மரம் மற்றும் கல்லை போன்ற ஜட பொருட்களால் செய்யப்பட்டதாக காணப்படும் அர்ச்சா விக்கிரகத்தை பகவான் ஏற்றுக்கொள்கிறார். உண்மையில் இத்தகைய உருவங்களில் பௌதீக களங்கம் சிறிதும் இல்லை. பகவான் கைவல்ய புருஷர் என்பதால் அவரில் பௌதீகத்தன்மை இல்லை. அவர் இரண்டற்ற ஒருவராக இருப்பதால் சர்வ சக்தி படைத்தவரான அவரால் பௌதீக களங்கம் இல்லாமல் எந்த ஜடப்பொருளிலும் தோன்ற முடியும். எனவே பகவானுடைய ஆலயங்களில் பொதுவாக நடக்கும் திருவிழாக்கள் 5000 ஆண்டுகளுக்கு முன் கிருஷ்ணர் துவாரகாபுரி மன்னராக இருந்த பொழுது நிகழ்த்தப்பட்ட திருவிழாக்களை போன்றவையாகும். சாஸ்திரம் அறிந்த அங்கீகரிக்கப்பட்ட ஆச்சாரியர்கள் சாதாரண மனிதனுக்கு வாய்ப்பளிப்பதற்காக கட்டுப்பாட்டு விதிகளுக்கு ஏற்ப அத்தகைய ஆலயங்களை அமைக்கின்றனர். ஆனால் இக்கலையில் பயிற்சியற்ற குறைமதியாளர்கள் இப்பெருமுயற்சியை சிலை வழிபாடு என்று கருத்துரைப்பதன் மூலமாக அவர்களுக்கு புரியாத விஷயத்தில் தலையை புகுத்திக் கொள்கின்றனர். எனவே பகவானின் ஆலயங்களில் நடக்கும் திருவிழாக்களில் பகவானின் திவ்ய ரூபத்தை தரிசிப்பதற்காக பங்கேற்கும் ஆண்களும் மத்தாஜி கொஞ்சம் பங்கேற்கும் ஆண்களும் பெண்களும் பகவானுடைய உன்னத உருவில் நம்பிக்கையற்றவர்களை விட 1000 மடங்கு அதிக பெருமை வாய்ந்தவர்கள் ஆவர். துவாரகாபுரி வாசிகள் அனைவரும் பெரிய மாளிகைகளுக்கும் சொந்தக்காரர்களாக இருந்தனர் என்று தெரிகிறது. இது நகரத்தின் செழிப்பை குறிப்பதாகும். பகவானையும் ஊர்வலத்தையும் காண்பதற்காகவே பெண்கள் மாட மாளிகைகளின் உச்சிக்கு சென்றனர். அப்பெண்கள் தெருவில் உள்ள கூட்டத்துடன் சேரவில்லை. இவ்வாறாக அவர்களுடைய மதிப்பும் மரியாதையும் நன்கு பராமரிக்கப்பட்டது. ஆண்களுடனான செயற்கையான சமத்துவம் இருக்கவில்லை. பெண்களை ஆண்களிடமிருந்து பிரித்து வைப்பதன் மூலமாக பெண்மைக்குரிய கௌரவமான நிலை மிகவும் நல்ல முறையில் பேணி காக்கப்படுகிறது. ஆண் பெண்கள் கட்டுப்பாடற்ற முறையில் கலக்கக்கூடாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ ரொம்ப முக்கியமான 2 பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. இப்போ அர்ச்ச விக்கிரகா இத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஜூலா ஃபங்க்ஷன்ன்றது என்ன, நம்ம ஊஞ்சல் திருவிழான்னு சொல்லுவோம் இல்லையா. அதாவது நம்ம ஜென்மாஷ்டமி அப்ப கூட நம்ம இப்ப கூட கிருஷ்ணரை குட்டி கிருஷ்ணரை போட்டு நம்ம ஊஞ்சல்ல தேரா யூஸ் பண்ணுவோம். நம்மள விட கூட பாத்தீங்கன்னா நார்த்ல இது ஜூலா ஃபங்க்ஷன். ஜூலானா நம்ம ஊஞ்சல் அப்படின்னு அர்த்தம். ரொம்ப ஃபேமஸா பண்ணுவாங்க. சோ எதுக்குன்னா எல்லாருக்குமே தெரியும் ஊஞ்சல்ல உட்கார்ந்தாலே ஒரு தனி சுகம். அண்ட் ராதா ராணியும் எப்பவுமே ஊஞ்சல்ல இருக்கிற மாதிரி தான் காட்டுவாங்க, இந்த நேச்சுரல் பியூட்டில அதெல்லாம். ரைட். இப்போ கூட நம்ம பார்த்தோம்னா நம்ம என்ன வயசானாலும் ஒரு ஊஞ்சல் கிடைச்சிச்சுன்னா ஒரு 2 நிமிஷமாவது உட்காந்து ஸ்விம் பண்ணணும்ன்ற ஆசை சிலர் எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. சிலர் ஐயோ எனக்கு வயதாயிடுச்சு அப்படின்னு இருக்கிறவங்க கொஞ்சம் பயத்துல இருந்தாலும் யாரும் இல்லாதமா போயிட்டு ஒரு 2 நிமிஷம் ஆடிட்டு வருவாங்க. இப்போ கூட எடுத்தீங்கன்னா நிறைய பிராமணர்கள் வீட்டுல இன்னும் கூட அந்த ஹாலோட மத்தியத்துல ஊஞ்சல்கள் இருக்கும். இதுதான் அவங்களோட மிக சிறப்பான ஒண்ணு. இப்ப இந்த மாதிரி அச்ச விக்கிரத்தை ஐயோ இது ஒரு பெரிய களிமண் அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. ஏன் அப்படி நினைக்க கூடாதுன்னா ஊஞ்சல் பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுலயே அச்ச விக்கிரகம் இருக்கிறதுலயே கிருஷ்ணரே தான். இப்ப நம்ம நிறைய அவதாரங்கள் இன்காரினேஷன் அப்படின்னு படிச்சிருக்கோம். ரைட். அவரோட அந்தரங்க சக்தி அதுலதான் நம்மளுக்கு வர்ற எல்லா கிருஷ்ணரோட விஷ்ணு தத்துவங்களா இருந்தாலும் சரி, நம்ம படிச்சோம் இல்லையா, அவரோட எக்ஸ்பான்ஷனா இருக்கிற பலராமா இருந்தாலும் சரி, இல்ல அவதாரங்களா இருந்தாலும் சரி, நேத்து நம்ம படிச்சோம். ரைட். சோ எல்லாமே இந்த மாதிரி தான் நடக்குது.
சோ இப்போ அச்ச விக்கிரகங்கள் வந்து எப்படி பண்றாங்கன்னா, இது வந்து ஜுவல்ல இல்ல கிளே, ரைட், இல்ல கல்லால பண்ண முடியும், இல்ல நகையால பண்ண முடியும், அதாவது மெட்டலால பண்ண முடியும். அப்புறம் அதை விட இல்லாம நம்ம எதுவுமே இல்ல பெயிண்ட்ல பண்ணலாம். எதுவுமே இல்லாத பட்சத்துல அவங்க வந்து நம்ம மனசால கூட பண்ணலாம். இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி இந்த நம்ம யாராவது அட்டாக் பண்றாங்க இல்ல, முகல்ஸும் சரி, நம்ம யார் வேணா இந்த மத்த ஜாதிகள் எல்லாம் வந்து இந்த கோயில அடிக்கிறாங்களே மாதாஜி, ஆண்டவன் அடி விடுறாரானா இல்ல. இப்ப நம்ம ஆண்டவனா பார்த்தா அது வந்து ஆண்டவன் ஆறாரு, கல்லா பார்த்தா அது கல்லாகும். என்னன்னா அச்ச விக்கிரத்துல வந்து எல்லா இன்கார்னேஷனும் வந்து உட்காரும். ஆனா யாராவது உடைக்க நினைச்சா வந்து என்ன ஆகும்னா அது கல்லாதான். ரைட், இது வந்து அந்த கல்லு வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஒன்னும் ஆகாது இல்ல, அது அல்டிமேட்லி வந்து கல்லாதான் நிற்கும். யாராலையும் புடுங்கி ஒரு பிரியத்தை வந்து புடுங்கியோ இழுத்தோ போக முடியாது. ரைட், கிருஷ்ணர் வந்து யாருக்கு அருள் புரியணும்னு இருக்கோ அந்த அருள் வந்து கண்டிப்பா யாருக்காவது வந்தே சேரும். ரைட், அது வந்து நம்ம புடுங்கி எடுக்கவும் முடியாது. நம்மளால வந்து அவரை வந்து அழிக்கணும்னு நம்ம நினைக்கவும் சான்ஸே இல்லை. சோ அதனாலதான் சொல்லியிருக்காங்க அச்ச விக்கிரகம் அர்ச்சா. ரைட், இந்த மாதிரி அந்த 8 விதங்கள்ல லைட் எர்த்துன்னா நம்ம களிமண் எல்லாமே அண்ட் வுட் இந்த மாதிரி எந்த வெரைட்டிலையும் பண்ணலாம். ஆனா அது களிமண்ணா இருக்காது, அது ஆண்டவன் ஆகும். இந்த மாதிரி ஒரு திருவிழா வந்து கிருஷ்ணர் வந்தாரு திரும்ப துவாரகான்ற மாதிரி அந்த லெவலுக்கு திருவிழா நடத்துறாங்க. இப்பமும் நீங்க பாத்திருப்பீங்க, இப்ப சைத்தன்யா மகாபிரபுவோட பர்த்டே போச்சு, 3 நாள் கொண்டாடினாங்க. அதுல வந்து அன்னைக்கு 18th வந்து அவ்வளோ ஒரு கிரௌடு இஸ்கான்ல. நிறைய பேர் மங்களூர் இஸ்கான்ல இருக்கிறவங்க எல்லாம் நேர்லயே போயிட்டாங்க. நான் இங்க இருக்கிற இஸ்கான் கிட்ட போனேன் காலையில. பட் சாயங்காலம் வந்து உள்ள போக முடியாத அந்த லெவலுக்கு கிரௌட் இருந்துச்சு. இப்ப வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப வந்து நம்ம சோசியல் என்ற பேர்ல வந்து எல்லாருமே ஆண் பெண் கட்டி பிடிக்கிறாங்க, எல்லாமே பண்றாங்க. எனக்கு வந்து விமன் நீட்ஸ் ஃப்ரீடம், விமன் ஈக்குவாலிட்டி, விமன் லிபரேஷன், ரைட், ஆண்களும் பெண்களும் சமம் அப்படின்னு நம்ம பேசுவோம். நான் ஒரு கிளைண்ட் பொறிச்சு அவர் கேட்டார், ஏன் சமம்னு சொல்றாங்க? ஆக்சுவலா ஒரு விதத்துல சமம்னு சொல்றது கூட கேவலம் தான். ஏன்னா சில விஷயங்கள் வந்து ஆண்களாலதான் பண்ண முடியும். ரொம்ப பயங்கரமான வீட்டு, ரைட், ஆண்கள் தான். அதே மாதிரி ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறது பெண்ணாலதான் முடியும். ரைட், என்னதான் இன்னைக்கு உட்காந்து தவம் பண்ணாலும் ஆனாலும் முடியாது. அப்படியே ஆண் வந்து பெற்றான் அப்படின்னாலும் அவன் வந்து கம்ப்ளீட்டா ஒரு பெண்மணியா ஆயிட்டுதான் அதுக்கப்புறம் அது கூட எவ்வளவு சக்சஸ் ஆகும் நம்மளுக்கு தெரியாது. சோ எதுக்கு இதெல்லாம் சொல்றாங்கன்னா, அந்த காலத்துல வந்து கிளியரா அந்த வேறுபாடுகள் இருந்துச்சு. இப்ப ஒரு பெண் வந்து 2 சாய்ஸ் இருக்கு. இப்ப வந்து அவ வந்து ஒரு அழகான ஒரு வச்சும் அட்ராக்ட் பண்ணா, இல்ல தாய் என்ற ஒரு ஸ்தானத்தையும் அட்ராக்ட் பண்ணா. ஆனா அழக வச்சு அட்ராக்ட் பண்ணா அது ஒரு 4-5 வருஷம், மிஞ்சி போனா 10 வருஷம் தாங்கும். ஆனா தாய்மையை கொண்டு வந்து அட்ராக்ட் பண்ணா அது கடைசியில அவங்க இறக்குற வரைக்குமே அது இருக்கும். ரைட், அவங்களுக்கு அந்த பயம் இருக்காது, ஐயோ என்னோட ஸ்தாய் போயிடுமே, என்னோட பொசிஷன் போயிடுமே என்ற பயம் அவங்களுக்கு இருக்காது. ஏன்னா தாய்மைன்றது வந்து ஒரு குழந்தையா இருக்கிறதுல இருந்து அவங்க இறக்குற வரைக்கும் அந்த பொசிஷன். ரைட், அண்ட் எல்லாரும் வந்து கும்பிடுவாங்க. இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வந்து நானே நோட்டீஸ் பண்ணேன். எப்போனா ஃப்ரைடே வந்து நான் வந்து உங்களுக்கு தெரியும் இல்லையா, அன்னைக்கு வந்து நம்ம எல்லாம் காலையில வச்சோம். அன்னைக்கு சைத்தன்யா மகாபிரபு பர்த்டேனால வந்து நான் திலக்கம் வச்சிருந்தேன். வச்சுட்டு உடனே வந்து கோயிலுக்கு போயிட்டு இருந்தாங்க. கோயில் போயிட்டு இங்க ஒரு புது கோயில் இருந்துச்சு மத்ஸ்யா, அது எப்படி இருக்கும் மத்ஸ்யா அவதாரம் போயிட்டு அப்புறம் இஸ்கான் போயிட்டு அப்படியே டைம் இல்லை, அப்படியே அம்மாவை வீட்டுல ட்ராப் பண்ணிட்டு நான் ஆஃபீஸ் போயிட்டேன். அன்னைக்கு வந்து டக்குன்னு ரெடி ஆகிறது கூட இல்லை, அந்த ட்ரெஸ்லயே கிளம்பி போன உடனே அங்க வந்து இருந்தவங்க எல்லாம் சொன்னாங்க, மாதாஜி வெரி நைஸ் சொல்லிட்டு, அப்கோர்ஸ் மேடம் தான் அங்க மாதாஜி இல்ல. அப்போ வந்து ஒரு 2 பேர் அங்க இருக்கிறவங்க சொன்னாங்க, அப்பா இப்ப உங்களை பார்த்தா கும்பிடணும் போன இருக்கு அப்படின்னு. ஃபர்ஸ்ட் டைம் அந்த மாதிரி நான் கேட்கிறேன். சோ என்னன்னா, இப்போ என்ன பொசிஷன்ல இருந்தாலும் சீனியரா ஜூனியரா இல்ல அழகா இருக்குமா அசிங்கமா இருக்குமா ஒருத்தர் ஒரு பார்வையில பார்ப்பாங்க. ஆனா நம்ம போடுற ட்ரெஸ், நம்ம போடுற அந்த திலக்க வச்சு பார்த்தா நீங்க பாத்தீங்கன்னா யாரா இருந்தாலும் யூனிவர்ஸுவலா நம்ம நல்லா இருக்குமா நல்லா இல்லையோ. இன்ஃபேக்ட் அன்னைக்கு பாத்தீங்கன்னா அவ்வளவு டயர்ட் ஆயிடுச்சு, எல்லாம் சுத்திட்டு போறதுக்குள்ள காலையில எழுந்திரிச்சு. அப்படி இருந்தா கூட அவங்க எப்படி அழுக்கு பண்டாரமா இருக்கும் அப்படின்னு நார்மலா நம்ம நினைக்கிறாம கும்பிடணும் போல இருக்கு அப்படின்னு நினைச்சாங்க. பாத்தீங்களா? இல்லன்னா யூஸ்வலா என்ன டயர்டா இருக்கீங்களே, என்ன இவ்வளோ வேர்க்குதே உங்களுக்கு, அப்படிலாம் எதுவுமே ரொம்ப வேலையா எதுவுமே கேட்காம அப்பா இன்னைக்கு பார்த்தா உங்களுக்கு கும்பிடணும் போல இருக்கு அப்படின்னு. சோ ஏன் அந்த மாதிரி சொல்றாங்கன்னா, நம்ம போடுற ஒண்ணுமே ஒரு நம்ம செய்யற ஒரு பிஹேவியருமே எதிர்க்கல வந்து அந்த மாதிரி அன்னைக்கு கொண்டாங்க. இப்போ அப்கோர்ஸ் நாலு நிலைமை சிச்சுவேஷனால நம்ம எல்லாம் மாறிட்டோம், நம்ம போடுற ட்ரெஸ்ஸும் சரி. ஆனா நம்ம பக்தி மாறணும்ன்றதுல நம்ம வந்து எல்லாரோடையும் மூவ் பண்ணலாம். ஆனா ஒரு டிஸ்டன்ஸ் நம்ம மெயின்டைன் பண்ணா இந்த பிரச்சனை இருக்காது. ஏன்னா நம்ம ரோட்ல கூட பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், ஒரு பையன் ஒரு ரோட்ல போனா அவ்வளவு பிரச்சனை இருக்காது. ஆனா பெண் இருந்தா எப்பவுமே ஏதாவது ஒரு பிரச்சனை. அதனாலதான் அந்த காலத்துல என்ன சொன்னாங்கன்னா, பெண்ணா இருக்கிறவ வந்து சின்ன குழந்தையா இருக்கச்சே, அதாவது கல்யாணம் வரைக்கும் அவளோட தந்தை, கல்யாணத்துக்கு அப்புறம் அவளோட
கணவன், அப்புறம் அவளோட பையன் வந்து ப்ரொடெக்ட் பண்றாங்க. இதுக்கு அர்த்தம் வந்து ஐயோ பெண்ணோட இண்டிபெண்டன்ஸ் இல்லை அப்படின்னு. இதோட அர்த்தம் என்னன்னா, ரோட்ல நிறைய பேர் கெட்டவங்களும் இருக்காங்க, அசுரர்களும் இருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா அந்த காலத்துல இருந்து இந்த காலம், அந்த காலத்துல கூட எடுத்தீங்கன்னா ராமர் வந்து மான் பிடிக்க போறச்சே லக்ஷ்மணனை துணைக்கு வச்சுட்டு தான் போனாங்க. எப்போ சீதா மகாதேவி லக்ஷ்மணனை வந்து உதாசப்படுத்தின அப்புறம் தான் அவங்களும் ராவணன் கையில பிடிச்சாங்க. ரைட்? அந்த நிலைமையில அப்போ இருந்துச்சு. அப்போ என்னன்னா நிறைய பேர் இப்ப கூட மெச்சிக்கிறாங்க, அப்பா ராவணன் என்ன பிரின்சிபல் தெரியுமா? எனக்கு சின்னப்ப கூட எனக்கு ஞாபகம் இருக்கு, எங்க அம்மா கூட சொல்லியிருப்பாங்க. என்னதான் இருந்தாலும் அந்த காலமே அந்த காலம். என்னன்னா ராவணன் வந்து அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்தாலும் அவன் விருப்பம் இல்லாம நான் தொடவே கூடாதுன்னு நினைப்பாங்க. அந்த லெவலுக்கு ராவணன் கிரேட். ஆனா இதுக்குதான் நான் எப்பவுமே சொல்லுவேன், புராணங்கள் படிங்க, படிச்சு புரிஞ்சுக்கோங்கன்னு. ராவணன் எந்த விதத்திலயும் கிரேட் இல்லை. அவர் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பெண்மணி தேவலோகத்துல இருந்து அவர் ஒரு பெண்மணி கிட்ட அவர் கீழ்த்தளமா நடந்துகிட்டதால அவர் கொடுத்த சாபம். இனிமே நீ எந்த பெண்ணும் விருப்பம் இல்லாம தொட்டா அந்த பெண்ணோட அந்த அந்த பாவத்தினால நீ அந்த க்ஷணமே இறப்பாய் என்று அந்த சாபம். அந்த சாபம் இருக்கிறதாலதான் ராவணன் வந்து உத்தமனா தெரியறானே தவிர அவர் எந்த விதத்திலுமே உத்தமன் இல்லை. ஒருத்தரோட ஒரு பெண்டாட்டிய வந்து அபகரிச்சு பண்றவன் எந்த லெவலுக்கு அயோக்கியனா இருப்பான்னு நீங்க எல்லாமே நினைச்சுக்கணும். ரைட்? ஏன்னா எப்பவுமே நம்மளுக்கு எல்லாம் ஒரு ப்ராப்ளம் இருக்கு. கெட்டவங்களை அப்ரிஷியேட் பண்றது நல்ல புத்தி தான், ஆனா பாம்புனா பாம்புன்னு தான் சொல்லணும். ரைட்? அதை வந்து நல்லவன் சொல்லிட்டு தலையில தூக்கி வச்சு ஆடுறது சரியே இருக்காது. ரைட்? சோ இப்ப வந்து திருடன் சொல்றதுல தப்பு இல்லை, ஆனா நல்லவன் திருடனா இருப்பானோ அப்படின்னு சொல்றதுதான் தப்பாகும். கரெக்டா? சோ ராவணன் கெட்டவன்றதும் சரி, ஹிரண்யகசிபு கெட்டவன்றதையும் எந்த வித சந்தேகமும் இல்லை. அவர் அசுரான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்களையும் நான் நல்லது பார்ப்பேன். துரியோதனன் வந்து இந்த மாதிரி நிறைய பொண்களுக்கு கன்னியாதாரம் பண்ணி வச்சான், அவன் என்ன கிரேட். இந்த மாதிரி எல்லாம் நம்ம பேசுறது வந்து இது என்னன்னா நம்மளோட மனசுக்குள்ள இருக்கிற அந்த கேவலங்களை நம்ம இன்னொரு கேவலமான பர்சனை வந்து சொல்லி நம்மளையே தேத்துக்கிறோம்ன்றதா. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் இருக்கீங்களா? தூங்கிட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா இருக்கீங்களா? ஓகே. ஹரே கிருஷ்ணா. 1.11.25 நித்யம் நிரீக்ஷமானானாம் யத் அபி த்வாரகௌகஷாம் நாவித்ரப்யந்தி ஈத்ருஷஹ ஸ்ரீயோதாமாங்கம் அச்சுதம். ஹரே கிருஷ்ணா. ஒரு செகண்ட் மாதாஜி. சுகுணா மாதாஜி இல்ல வேற எந்த டீச்சர்ஸ் இருந்தாலும் ப்ளீஸ் கொஞ்சம் நடுவுல ஏதாவது கமெண்ட் பண்ணணும்னா ப்ளீஸ் தாராளமா பண்ணுங்க. ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்கா? நீங்க ஏதாவது ஆட் பண்ண வேண்டுமா? சுகன்யா மாதாஜி? நோ மாதாஜி. ப்ரொசீட் பண்ணலாமா? சரி, ஓகே. கடைசியில சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நித்யம் நிரீக்ஷமானானாம் யத் அபி த்வாரகௌஷகாம் ந வித்ருபயந்தி த்ருஷஹ ஸ்ரீயோதாமாங்கம் அச்யுதம். நித்யம் ஒழுங்காக, எப்பொழுதும், நிரீஷமானாம் அவரை காண்பவர்களின், யத் என்றாலும், அபி என்ற போதிலும், துவாரகா ஓகஷாம் துவாரகாவாசிகள், ந ஒருபோதும் இல்லை, வித்ருயந்தி திருப்தி அடைந்தனர், ஹி அப்படியே, கிருஷ காட்சி, ஸ்ரீய அழகுகள், தாம அங்கம் களஞ்சியம் போன்ற உடல், அச்சுதம் குறையற்றவர். மொழிபெயர்ப்பு: துவாரகாவாசிகள் அழகு களஞ்சியமான குறையற்ற பகவானை அடிக்கடி காண்பதில் பழக்கப்பட்டிருந்தனர் என்ற போதிலும் அதில் அவர்களுக்கு சலிப்பே ஏற்படவில்லை. பொருளுரை: தங்களது மாளிகைகளின் உச்சிக்கு ஏறி சென்ற துவாரகாபுரி பெண்கள் பகவானின் குறையற்ற அழகிய திருவுடலை இதற்கு முன் தாங்கள் பலமுறை கண்டிருப்பதை பற்றி ஒருபோதும் சிந்தித்து பார்க்கவில்லை. பகவானை காண்பதில் அவர்களுக்கு திகட்டல் உண்டாகவில்லை என்பதையே இது குறிக்கிறது. பௌதீக அழகு கொண்ட எதையும் சில முறைகள் காண்பதால் முடிவில் அது கவர்ச்சியற்றதாகி விடுகிறது. இது திகட்டச் செய்யும் விதியாகும். இவ்விதியால் ஜட உலகில் மட்டுமே செயற்பட முடியும். ஆன்மீக உலகில் இதற்கு இடமில்லை. குறையற்றவர் என்ற சொல் இங்கு கவனிக்கத்தக்கதாகும். ஏனெனில் தனிப்பெருங்கருணையான பகவான் பூமியில் அவதரித்த போதிலும் அவர் குறையற்றவராகவே இருக்கிறார். ஜீவராசிகள் குறையுடையவர்களாவர்.
ஏனெனில் ஜட உலக தொடர்புக்கு அவர்கள் உட்படும் பொழுது அவர்களுடைய ஆன்மீக தன்மை மங்கி விடுகிறது. இதனால் பௌதிகமான முறையில் அடையப்பட்ட உடல் இயற்கை சட்டங்களின் கீழ் பிறப்பு, வளர்ச்சி, மாற்றம், சூழ்நிலை, சீரழிவு மற்றும் மரணம் ஆகியவற்றிற்கு உட்பட்டதாக இருக்கிறது. பகவானின் உடல் அத்தகையானதல்ல. சுய உருவில் அவதரிக்கும் அவர் இயற்கை குணங்களின் சட்டங்களுக்கு ஒருபோதும் உட்படுவதே இல்லை. அவரது உடல் படைக்கப்பட்டுள்ள அனைத்திற்கும் பிறப்பிடமாகும். மேலும் அது நம்முடைய அனுபவத்திற்கு அப்பாற்பட்ட அழகு களஞ்சியமாகும். பகவானின் திவ்யமான உடலில் எப்பொழுதும் புது புது அழகுகள் தோன்றிக்கொண்டே இருப்பதால் அவரது உன்னதமான உடலை காண்பதில் ஒருவருக்கும் திகட்டல் ஏற்படுவதே இல்லை. பகவானின் உன்னதமான நாமம், உருவம், இயல்புகள், பரிவாரம் போன்ற அனைத்தும் ஆன்மீகமானவை ஆகும். அவரது புனித நாமத்தை பாடுவதிலும் அவரது இயல்புகளை பற்றி விவாதிப்பதிலும் திகட்டல் உண்டாவதில்லை. மேலும் பகவானுடைய சகாக்களின் எண்ணிக்கைக்கு ஓர் அளவே இல்லை. அவர் அனைத்திற்கும் பீடமும் எல்லையற்றவரும் ஆவர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம எல்லாருக்குமே வந்து இத பத்தி நல்லாவே தெரியும். அதாவது கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் அதாவது ஆன்மீக பேச்சுக்கள்ல வந்து நம்ம இரிட்டேட் ஆகவே மாட்டோம், போரும் அடிக்காது. இப்போ ஒரு சின்ன மூவி எடுத்துக்கோங்களேன், ரொம்ப நல்லா இருக்கிற மூவி அப்படின்றத கூட மிஞ்சி போனா எத்தனை தடவை பாப்பீங்க? 10 தடவை பாப்பீங்களா? ரைட், 10 தடவை பாப்பீங்க. அதுக்கு மேல 15ஆவது தடவை நம்மளுக்கே போர் அடிக்கும். ஐயோ என்னடா இப்படி இது தப்பாகுது. அதுக்கப்புறம் வந்து தப்பு கண்டிப்பா அனுப்பிடும். ஐயோ இவன் இந்த டைரக்டர் வந்து இது தப்பு பண்ணிட்டான், அதுல பாருங்க அந்த ஹீரோயின் நல்லாவே இல்லை, அந்த ஆங்கிள் பாத்தீங்கன்னா நல்லாவே பண்ண மாட்டேன்றா பாத்தீங்களா. சோ சரியில்லை, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து தப்புகள் கண்டுபிடிக்கிறோம். ஏன்னா நம்மளுக்கே போர் அடிக்க ஆரம்பிச்சு. ரைட். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணரோட கதைகள் இதெல்லாம் வந்து எந்த விதத்திலயுமே நம்மளுக்கு கொஞ்சம் அளவு கூட போர் இல்லை. இப்போ நம்ம எவ்வளவு தடவை நம்ம வந்து இந்த விஸ்வரூபத்தை பத்தி பேசியிருக்கோம். எங்கேயாவது சின்ன குழந்தையா இருக்கச்சே விஸ்வரூபம் பேசியிருக்கோம். கரெக்டா? பூத்தனா பத்தி எவ்வளவு நம்ம சின்ன குழந்தையா இருக்கச்சே பூத்தனா பத்தி பேசியிருக்கோம். ஆனா இப்ப கூட நான் பூத்தனா கதை உங்களுக்கு சொல்றச்சே எல்லாரும் வந்து இன்னமும் கேட்டுட்டு இருக்கீங்க, நானும் வந்து கேட்டுட்டு இருக்கேன். சரியா? ஏன்? அதுதான் டிஃபரன்ஸ். இதுவே வந்து நான் வந்து உங்ககிட்ட வந்து அண்ட் ஒரு தடவையும் நான் அதே ஸ்லோகங்களை தான் ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் இப்போ கூட நம்ம கண்ணன் மாதாஜி, விஜயகுமாரி மாதாஜி இவங்க எல்லாம் வந்து பாட்டு சொல்லி கொடுக்குறாங்க. லலிதா கண்ணன் மாதாஜி எல்லாம் ரொம்ப நீங்க அவ்வளவு ஆர்வமா கேட்குறீங்க. ரைட். ஏன் இதேதான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். எங்கேயாவது இப்போ திட்ட நம்மளோட ஜேர்னி நிறைய பேருக்கு ஆல்மோஸ்ட் 1 year ஆயிருக்கும். ரைட். அண்ட் 6 மாசம் 1 year, ஏன்னா எல்லாருமே level 2 level 3 இருக்கிறவங்க எல்லாம் திட்ட 1 year ஆயிடுது. ஆனா போர் அடிக்குது. ஐயோ மாதாஜி இதே கதை என்ன மாதாஜி போர் அடிக்குதுன்னு சொல்றது இல்ல. மாதாஜி பரவாயில்ல நீங்க இன்னொரு தடவை சொல்லுங்க அப்படின்னு. அதே பர்சன் அதே கதை. ஆனாலும் என்ன, அதுதான் வந்து பக்தி மார்க்கத்துல இருக்கிறதுக்கும் நார்மலா இருக்கிறதுக்கும் அவ்வளோ டிஃபரன்ஸ். இன்ஃபாலிபிள் என்ற வேர்டு என்ன, அதாவது எந்த விதத்திலயுமே நம்மளுக்கு போரும் அடிக்காது, நம்ம விடவும் மாட்டோம். ஏன்னா இந்த ஆண்டவன் வந்து இப்ப 2 நம்ம வந்து இதை ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம். 2 வித வகைகள் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. ஒண்ணு வந்து நம்ம, அதாவது மனிதர்கள், நம்ம எப்ப வேணா விழுந்துரும். ரைட், தப்புகள் பண்றதால. ஆனா இப்போ அதுவே நம்மளோட ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட், அதாவது மேல நம்மளோட கோலோகத்துல இருக்கிறவங்க வந்து எந்த விதத்திலயும் அவங்க விழமாட்டாங்க. அப்படியே அவங்களோட ஸ்திரமா அவங்களோட எண்ணங்கள் அப்படி இருக்கும். அவங்களுக்கு வந்து எந்த விதமான அந்த 4 பிரச்சனைகளும் இருக்காது. அந்த நம்ம பௌதிக பிரச்சனைகள் 4 பிரச்சனைகள் என்னங்க? குறையுடை புலன்கள், பிறரை ஏமாற்றும் சக்தி, மாயைக்கு உட்படுதல். இல்ல மாயை சக்திக்கு நம் புலன்கள் அடிமையாக. நீங்க சொல்றது செகண்டரி, நான் சொல்றது பிரைமரி. இருக்கிறதுலே மிகப்பெரிய பிரச்சனை. யாருமே எந்த லோகத்திலுமே யாருமே ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜென்ம மிருத்யு, டெத், ஓல்ட் ஏஜ் அண்ட் டிசீஸ், இது யாருமே எஸ்கேப் ஆக முடியாது. தேவலோகத்துல இருக்கிறவங்க கூட முடியாது. என்ன ஒண்ணு, அவங்களோட இறப்பு வந்து நேச்சுரல் டெத் ஒண்டிதான் இருக்கு. நம்மள மாதிரி ஆக்சிடென்ட் டெத், மர்டரு, சூசைட் எல்லாம் இல்ல. அது ஒண்டிதான் வித்தியாசம். ஆனா அவங்களுக்கு நேச்சுரல் டெத் இருக்கு. வியாதி வராதானா நம்மளுக்கு வர்ற அந்த லெவலுக்கு வராது. ஆனாலும் அங்கேயும் வியாதிகள் இருக்கிறதாலதான் அஸ்வினி குமாரர்கள் அங்க இருக்காங்க. அது அந்த காட் ஆஃப் மெடிசன் என்ன சொல்லுவாங்க,
சொல்றேன் டக்குன்னு. தன்வந்திரி. தேங்க்யூ சோ மச். தன்வந்திரி, ரைட். தேங்க்யூ சோ மச். தன்வந்திரி அவங்களும் அங்க இருக்காங்க, ரைட். நம்ம பௌதிக இதுல இருக்கிற வரைக்கும் இந்த வந்து எஸ்கேப் ஆக முடியாது, லிமிடேஷன் இருக்கலாம். இப்ப நான் வந்து ரொம்ப ரிச், அதனால எனக்கு கோவிட்ல ட்ரீட்மெண்ட் இந்த மாதிரி நடக்கும் இருக்கலாமே தவிர வியாதி என்னமோ வரும், ரைட். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் இப்ப பிடிச்சிருக்கிறது மாயா வைரஸ், ரைட். சோ மாயா வைரஸ்ல இருக்கிறதால இந்த 4 வந்து வந்தே ஆகும், வேற சாய்ஸே இல்லை. நம்ம வந்து நெக்ஸ்ட் இந்த 2 கேட்டகரி தவிர 3வது கேட்டகரி யாருன்னா ஆண்டவன் தான் இருக்கிறதுலயே என்னன்னா எந்த உலகத்துல அங்க இருந்தாலும் சரி இங்க வந்தாலும் அவர் இன்ஃபாலிபிள். நிறைய கதைகள் கட்டு வைப்பாங்க. ஓ இல்ல கிருஷ்ணர் வந்து இந்த மாதிரி பிரச்சனை, அவர் வந்து பூமிக்கு வந்தாரு, இந்த மாதிரி ஹண்டர் கொண்டாரு, இந்த மாதிரி நிறைய கமெண்ட்ரிஸ் இருக்கும். பட் இதெல்லாம் வந்து ஒரு பாஸ்ட் டைம் கோர்ஸ்ல நடக்கிறதே தவிர எதுவுமே சரியாம சாஸ்திரங்கள் படிக்காம அராகுராய படிச்சதால நடக்கிறது தான். கிருஷ்ணரோட பேர், அவரோட ஃபார்ம், அவரோட குவாலிட்டிஸ், அவரோட குணாதைகள் எல்லாமே ஸ்பிரிச்சுவல் தான். ஃபர்ஸ்ட் நான் சேகரிச்சு நான் நினைச்சேன், ஐயோ கிருஷ்ணர் ஒண்டி பார்த்துட்டு நான் விடலையே, அவரோட நகை மேல என் கண்ணு போகிறதே, அவரோட போட்டு இருக்கிற நல்ல அந்த ட்ரெஸ் மேல போகுதே, அவர் வச்சிருக்கிற துளசி கையில கால்ல அவர் வச்சிருக்கிற அந்த பீகாக், ரைட், அந்த மேல எல்லாம் போகிறது என் கண்ணு. நான் எனக்கு வந்து ரொம்ப ட்ரெஸ் பிடிக்கும்ன்றதால எனக்கு இந்த மாதிரி அட்ராக்ஷனா, எனக்கு பீகாக் ரொம்ப. அப்போ வந்து எனக்கு ஒரு குரு சொன்னாங்க, இல்லம்மா அதெல்லாம் இல்லை, கிருஷ்ணரை சுத்தி இருக்கிற எதுவுமே வந்து மெட்டீரியல் இல்லை. சோ நீ கிருஷ்ணரையே பார்க்காம அவர் கையில இருக்கிற அந்த நகத்தை பார்த்தாலும் சரி, அவர் போட்டிருக்கிற அந்த விரல்ல அந்த மோதிரத்தை பார்த்தாலும் சரி, அதுவும் வந்து மெட்டீரியல், அது கூட டிரான்ஸ்லேட்டல். சோ இந்த ஹோலி நேம் என்ற கிருஷ்ணருக்கும் அவரோட ஃபார்முக்கும் எதுவுமே வித்தியாசம் இல்லை. சோ நம்ம ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொன்னா நம்ம நாட்டிலையும் சொல்றது கிருஷ்ணர் தான், நம்ம பக்கத்துல வந்து உட்கார்றதும் கிருஷ்ணர். அதுதான் அவ்வளவு பவர் அந்த ஹரே கிருஷ்ணா பேருக்கு இருக்குன்றது, ரைட். சோ எல்லாருமே வந்து தே ஆர் இந்த அழகான எந்தவித அதாவது இன்ஃபாலிபிள் சொல்றோம் இல்லையா, அந்த கிருஷ்ணர் கிட்ட வந்து அதை பாக்குறதுல அவ்வளவு அதனாலதான் அச்சுதம் நம்மளுக்கு வந்து நம்ம பர்ம சமிதாலேயே அவர் அதான் பாடியிருக்காரு, அத்வைதம் அச்சுதம் அநாதம் அனந்த ரூபம் ஆத்யம் புராண புருஷம் நவ யவ்வனம் ச வேதேஷு துர்லபம் அதுர்லபம் ஆத்ம பக்தோ கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. ஹரே கிருஷ்ணா. சோ மாதாஜி ஸ்கிரீன் ஷேரிங் நிறுத்திக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 5 முடிச்சிட்டோம். நான் எல்லாரையும் ஹோம்ஒர்க் கேட்டேன், கொண்டு வந்திருக்கீங்களா? கொண்டு வந்திருக்கோம் மாதாஜி. அரே கொண்டு வந்திருக்கோம் மாதாஜி. கேளுங்க. குடும்பம் வந்து மாதாஜி குடும்பம் தானே கேட்டீங்க? குடும்பம் இல்ல, வந்திருக்கீங்களா? அவரோட விரிவங்கத்துல மாதாஜி யாருக்காவது பெர்மிஷன் கொடுங்க, சொல்லுங்க மாதாஜி. யாராவது ஒருத்தங்க சொல்லுங்க, நேற்று சொல்லாதவங்க இன்னைக்கு சொல்லுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவானிடமிருந்து முதலாவதாக வெளிப்பட்ட பூரண விரிவாங்கம் பலராமர். அவர் வந்து மூல சங்கர்ஷனர் அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் வந்து அவர்கிட்ட இருந்து வாசுதேவர், அனிருத்தர், பிரத்யும்னன் இவங்கெல்லாம் வந்த விரிவாக சங்கர்ஷனர் இதெல்லாம். அப்புறம் வந்து மகா சங்கர்ஷனர் வந்து 2வது சதுர்யுகத்திலையா மாதாஜி? 2வது சதுர்யுகத்திலையும் வந்து அனிருத்தர், பிரத்யும்னன், சங்கர்ஷனர் இவங்கெல்லாம் வந்து 2வது சதுர்யுகத்திலேயே இருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து 3 புருஷ அவதாரங்கள் பற்றி சொல்றாங்க விஷ்ணு தத்துவம். அது வந்து நான் சொல்றேன் மாதாஜி. வந்து கார்னோத கசாயி, அவர் வந்து காரணக்கடல்ல மிதந்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட இருந்து அதுதான் விஷ்ணு தத்துவம்னு சொல்றது. அவர்கிட்ட இருந்து இவரு கர்ப்போதய கசாயி வந்து பல பிரபஞ்சங்களை கார்னோதய கசாயி உடம்பில் இருந்து பல வியர்வை துளிகள் வந்து அவருடைய ரோமக்கால்கள்ல இருந்து நிறைய பிரபஞ்சங்கள் உண்டாகுது. அதுல ஒவ்வொரு பிரபஞ்சத்திலையும் கர்ப்போதய கசாயி போறாரு. அங்கே இருந்து பல பிரபஞ்சங்கள் உருவாகி அவரு வந்து நிறைய உயிர்வாழிகளை மகா தத்துவத்தை இது பண்ணி அதுல நிறைய உயிர்வாழிகளுக்குள்ள இவரு ஷீரோத கசாய்
உள்ள நுழைந்து அவர்தான் பரமாத்மாவாக இருக்கிறார். விஷ்ணு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சொன்னீங்க. கார்போதய கசாயிலேருந்து நிறைய பிரபஞ்சங்கள் உண்டாகி நிறைய அதுக்குள்ள ஒவ்வொருதுலயும் ஒரு ஜீவாத்மாக்குள்ளயும் ஷீரோத கசாயியாக இருக்கிறார். ஓகே, அவரு பார்க்கடல்ல இருக்காரு. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. I take leave, Mathaji. ஓகே சுகன்யா மாதாஜி, ஷூர். தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து நீங்க சொல்ற அந்த நம்ம வந்து இப்ப வந்து புருஷ அவதாரங்கள் நீங்க சொல்லிட்டீங்க. நம்ம இன்னொரு அவதாரம் பார்க்கலாம். இப்ப வந்து குண அவதாரங்கள், ரைட்? குண அவதாரங்கள் வந்து அந்த முக்குணங்களை வச்சு மாதாஜி, சிவ பிரம்மா, சிவன், விஷ்ணு. விஷ்ணு வந்து சத்வகுணம், பிரம்மா வந்து ரஜோகுணம், அதாவது ரொம்ப விகரச அவர், ஏன்னா அவர் தான் படைப்பு கடவுள். விஷ்ணு வந்து காக்கக்கூடியவர், சிவன் அழிக்கும் கடவுள். இவர் அதாவது என்ன குணம்னா ரொம்ப ஒரு தாழ்ந்த சத்வ, சாரி அது சரி. இப்ப வந்து நம்ம எல்லாம் பர்ஃபெக்ட். சோ குண அவதாரமும் பார்த்துட்டோம். இப்ப புருஷம் பார்த்துட்டோம், குணம் பார்த்துட்டோம். இப்ப குண அவதாரத்துல வந்து இப்ப விஷ்ணு இருக்காருல்ல, அவர் வந்து விஷ்ணு தத்வால வராரு. அண்ட் பிரம்மா வந்து ஜீவ தத்வால வருவாரு. இப்ப வந்து கரெக்டான பிரம்மா இல்லைன்னா இந்த விஷ்ணுவே வந்து அவர் பிரம்மாவோட பொசிஷன் எடுக்கிறாரு. கரெக்டா? அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். கரெக்டா தெரியுமா? தெரியும் இல்லையா? அதை பத்தி தெரியும், நம்ம சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. அதாவது இப்ப இது ஓகே, இது வரைக்கும் நம்மளுக்கு கிளாரிட்டி இருக்கு. இப்போ இந்த விஷ்ணு இந்த விஷ்ணு இந்த கிருஷ்ணா, அதாவது இந்த விஷ்ணு சிவா பிரம்மால இங்க இருக்கிற விஷ்ணு எந்த ஷீரோதக்ஷாய் விஷ்ணு. பர்ஃபெக்ட் மாதாஜி. இங்க பர்மனண்டா இருக்கிற இந்த 3 விஷ்ணுல இருக்கிற விஷ்ணு ஷீரோதக்ஷாய் விஷ்ணு. இப்போ பிரம்மா ஷார்ட் ஆயிட்டாரு, அதாவது லைஃப் இல்ல அப்படின்னா பிரம்மாக்கு பதிலு இன்னொரு விஷ்ணு வராரு இல்லையா? அது என்ன விஷ்ணு? அதாவது இப்போ இந்த விஷ்ணு வந்து ஷீரோதக்ஷாய் விஷ்ணு, அதுல சந்தேகமே இல்லை, ரைட்? ஆனா இப்போ வந்து பிரம்மா ஷார்ட் ஸ்டாஃப் ஆயிட்டாரு. பிரம்மாக்கு வர விஷ்ணு யாரு? கர்போதய விஷ்ணு. பர்ஃபெக்ட், சோ கிளியர். கர்போதகசாயி. சூப்பர், கரெக்ட். அந்த பிரம்மாவை ரீப்ளேஸ் பண்றவர் வந்து கர்போதக்ஷாய் விஷ்ணு. ஏன்னா அவர் தான் ஃபாதர். அவர் பிரம்மாவை கிரியேட் பண்ண முடியல, கண்டுபிடிக்க முடியலன்னொடனே அவர் வந்து உடனே அவர் அந்த பிரம்மாவா ஆயிடும். சரிங்களா? ஸோ இதுதான் ஆக்சுவல் விஷயம். ஸோ எப்பெல்லாம் ஒரு பர்டிகுலர் ரோல் ஷார்ட் ஆகுதோ, சூரியனா இருந்தா கூட ஷார்ட் ஆனா கிருஷ்ணரே இருப்பாரு. அதுக்குதான் அந்த பேர் வந்து சூரிய நாராயணன். எல்லா நாராயணும் சூரிய நாராயணன் இல்ல. எப்ப வந்து கிருஷ்ணரே அந்த ஃபார்ம் எடுக்கிறாரோ அப்ப வந்து சூரிய நாராயணன் என்ற பேர் வருதுன்றது உங்களுக்கு தெரியும். சோ இதுதான் நான் இன்னைக்கு ஆட் பண்ண 2 இன்ஃபர்மேஷன். இதோட நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க சொன்னீங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் குவாட்ரபிள் எக்ஸ்பான்ஷன், செகண்ட் குவாட்ரபிள் எக்ஸ்பான்ஷன் பார்த்தோம், 4 பார்த்தோம். வாசுதேவா, சங்கர்ஷனா, பிரத்யும்னா, அனிருதா வர்றதுல 5 பேர்கள், அதாவது நம்ம வந்து போடுவோம் இல்லையா, நம்ம அந்த ஒரு பாட்டு கூட இருக்கு, நான் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். ஹரே கிருஷ்ணா. கேஷவாஹ நமஹ, நாராயணாஹ நமஹ, மாதவாஹ கோவிந்தாஹ, விஷ்ணுவாவ நமஹ, மதுசூதன நமஹ, திரிவிக்ரம நமஹ, வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷ நமஹ, பத்மநாப நமஹ, தாமோதர நமஹ. இப்படி ஒரு பாட்டு நம்ம பார்த்திருக்கீங்க இல்லையா? இல்ல மாதாஜி, கேட்டது இல்ல. கேட்டது இல்லையா? சோ இது என்னன்னா நம்மளோட நம்ம நாமங்கள் போடுவோம் இல்லையா, அந்த நாமம் தலையில இங்க இந்த வெவ்வேறு இடத்துல போடுற நாமங்கள் வந்து இது குறிக்கிறது. இது வந்து நம்ம 2வது சதுர்வித, நம்ம 2வது வந்து என்ன சொல்றோம், அது பேர் வந்து த்விதீய. நம்ம டிவோஷன்ல வருது. சோ இதுல வந்து டிவோஷன்ல கரெக்ட். சோ இதுல வந்து எக்ஸ்பேண்ட் ஆற நெக்ஸ்ட் லெவல் தான் வந்து இந்த இத்தனை லெவல்ல எக்ஸ்பேண்ட் ஆகும். அததான் நம்ம நாமமா போடுறோம். ஏன்னா நிறைய பேர் தீட்சை எடுக்கும். விஜயா, நீ இது பண்றல, அதுல எத்தனை பேருக்கு சொல்லுவ காயத்ரி ஜெபம் பண்ணும்போது? கேக்குற கேள்வி பதில் சொல்லு. மியூட் போடுறேன். 12 இருக்கணும். ஆமா 12. சோ அது வந்து எல்லாமே வந்து இந்த மாதிரி அந்த பேர்களை தான் டினோட் பண்றதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, இந்த 2வது மாதாஜி ஜெபம் பண்ணும்போது சொல்றாங்கல்ல, அது காயத்ரி ஜெபம்.
காயத்ரி ஜபம். அதுல 12 வருது. அதான் நான் சொல்றேன். சோ இந்த 12 பேர்களும் நம்ம வந்து சொல்லுவோம். பட் அதுக்கு நிறைய எக்ஸ்பான்ஷன்ஸ் இருக்கு. அதை நம்ம அப்புறம் பார்க்கலாம். நான் கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்றேன். நிறைய ஆட் பண்ணா கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. சோ வெரி கிளியர்லி இது ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸ்பான்ஷன்ல வரும். அவதார்ல நம்ம 2 பார்த்துட்டோம், புருஷ குணா. அதை தவிர 4 அவதாரங்கள் என்ன, டோட்டலி 6 அவதாரங்கள். புருஷ சொல்லிட்டீங்க, குண அவதாரம், லீலா அவதாரங்கள், யுக அவதாரங்கள், லீலா அவதாரம், மன்வந்தர அவதாரம், யுக அவதாரம், சத்யவேஷ அவதாரம். அதான் வெயிட் பண்ணு. சத்யவேஷ அவதாரம் அதாவது ஒரு ஃபுல் எனர்ஜி இருக்காது. இப்போ விஷ்ணு தத்துவங்களை விட அவதாரங்களுக்கு கொஞ்சம் பவர் கம்மி. ஐயோ அப்ப ரொம்ப கம்மியான பவரா நரசிம்மர் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்மளால யூகிக்கவே முடியாத பவர் தான் இவங்க எல்லாரும். அந்த டைரக்ட் இப்போ ஒரிஜினல் வந்து கிருஷ்ணர், அதை விட எக்ஸ்பான்ஷன்ஸ் பவர், அந்த அதுக்கு ஈக்குவல் எக்ஸ்பான்ஷன்ஸ்க்கு பவர் இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் விட அவதாரங்கள் அன்றச்சு கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதுக்கு அர்த்தம் வந்து ஐயோ அவதாரம் கம்மி தான் இல்ல, நம்ம யூகிக்கிறத விட இது எல்லாமே ஜாஸ்தி தான். சோ இதுல வந்து 6 கேட்டகரி நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? இப்போ வந்து இந்த கிளாஸ் வந்து முடியறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். மாதாஜி, ஒரு சந்தேகம். இந்த மறைமுக அவதாரங்கள் நேரடி அவதாரங்கள் சொல்றாங்க இல்லையா? டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட். ஆமா, டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட். அப்போ இன்டைரக்ட்ங்கிறது மறைமுக அவதாரம்னா அந்த மன்மந்திரம் அது மாதிரியா என்னன்னு தெரியல. ஓகே, இப்போ நான் ஓகே பகவான் வந்து சக்தி கொடுத்து சேருது சைத்தன்யர், அது அவங்க எல்லாம் நேரடியான இல்லையா? சாரி, எனக்கு தெரிஞ்சது சொல்றேன் நானு. இல்ல கரெக்ட் தான். பட் மாதாஜி நான் வந்து இது வந்து நான் நாளைக்கு சொல்றதா இருக்கேன். ஏன்னா நான் இன்னைக்கு சொன்னேன்னா மறுபடியும் டோட்டலா எல்லாருமே கன்ஃபியூஸ் ஆறாங்க. இந்த டாபிக் நான் கவர் பண்ணலாம் தான் இருக்கேன். இஃப் யூ டோன்ட் மைண்ட் நீங்க ஜஸ்ட் 1 more day வெயிட் பண்ணுங்க. ஏன்னா நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணிட்டு இதை எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, थैंक यू மாதாஜி. ஏன்னா நாளைக்கு நான் எப்படி இருந்தாலும் இதை நான் கொண்டு வர போறேன். சோ இப்போ வந்து நான் உடனே இப்போ நான் கொண்டு வந்தேன்னா உங்களுக்கு டோட்டலா கன்ஃபியூஸ் ஆகும். அதுக்குதான் மாதாஜி ராமர் அவதாரம் தானே சொல்லுவோம். ஆமா, ராமர் அவதாரம். அவங்க பவர் கொஞ்சம் குறைவா இல்ல ஜாஸ்தி? ராமர் வந்து கிருஷ்ணரோட கொஞ்சோண்டு பவர் கம்மின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்குதான் 3 தடவை ராமர் சொல்றது 1 தடவை கிருஷ்ணர் சொல்றதுக்கு ஈக்குவல் ஆகும். பட் நம்ம நினைக்கிறத விட இதெல்லாம் பவர்ஃபுல்ங்க. அதனாலதான் 1000 பேர் விஷ்ணுக்கு 1 பேர் ராமர். இது நான் சொல்றேன், சிவா சொல்லியிருக்காரு பத்ம புராணத்துல. கரெக்டா? ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சாஸ்திரம் ராம நாம வரானமே ஸ்ரீராம நாம வரானமே ஓம் நம. அப்படின்னா வைஃப் வந்து கேக்குறாங்க, எனக்கு டைம் இல்ல, ஏகாதசிக்கு நிறைய செஞ்சுட்டேன், எனக்கு ஏதாவது ஷார்ட்கட் சொல்லுங்கன்னா, அப்போ 1000 பேரு விஷ்ணுக்கு வந்து 1 தடவை ராமர் பேர் சொல்லுங்க அப்படின்னு. சோ ஒரே ஒரு செகண்ட். சோ விஷ்ணுவோட 1000 பேரை விட ராமர் 1 தடவை. அதே மாதிரி 3 தடவை கிருஷ்ணரோட 1 தடவைக்கு பதில் நம்ம ராமர் பேர் 3 தடவை சொல்லணும். சோ நீங்க ரைட். ஏன்னா விஷ்ணுன்றது மெட்டீரியல் வேர்ல்ட்ல மேனிஃபெஸ்ட் ஆயிருக்கு. ராமர்ன்றது அயோத்தியான்றது வைகுண்டத்துல. வைகுண்ட விட பணக்கு வந்து கோலோக்கா பவர்ஃபுல்லா இருக்கும். சோ நான் பட் இதெல்லாம் வந்து அதுக்குன்னு ஓ ராமா நீ பவர்லெஸ் அப்படின்னு போய் ராமரை பார்த்து சொல்லாதீங்க. எல்லாமே நம்ம எல்லாரை விட பவர்ஃபுல் தான். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்போ நான் வந்து கதை சொல்ல போறேன். ஒரே ஒரு செகண்ட். வாஞ்சா கல்பதருப்யஸ்ச கிருபா சிந்துபிய ஏவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. ஆஸ் யூஷுவல் 3 தடவை தனேஸ்வரி மாதாஜிக்கு எல்லாரும் சாண்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஓகே, இப்போ நான் மியூட் பண்ணிட்டேன். கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம ராம ஹரே ஹரே. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்போ இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போற கதை வந்து நான் வந்து நம்ம இன்னைக்கு ஒரு 2 நாளா நேத்து இன்னைக்கு வந்து விபச்சாரி பத்தி படிச்சுட்டு இருக்கோம். சோ என்ன ஆகுதுன்னா, ஒரு நல்ல பூஜை மந்திரங்கள் வேதங்கள் எல்லாமே சொல்ற ஒரு நல்ல ஹை-எண்ட் பிராமணா வந்து அவரோட வீடும் அந்த விபச்சாரியோட வீடும் பக்கத்துலயே இருக்கு. சோ அந்த பிராமணர், அந்த விபச்சாரி சின்ன பத்துல இருந்து அந்த பிராமணரை பார்த்தே, அதாவது சின்னனா ஒரு 13-14 வயசுல இருந்து பிராமணரை பார்த்துட்டு இவ்வளவு அழகா இருக்காரு, எவ்வளவு நல்லா இருக்காரு, எவ்வளவு பக்தி இருக்கு அப்படி நினைச்சிட்டே இருப்பாங்க. இந்த நினைச்சிட்டே வளர்ந்தாங்க. யாரு ஒருத்தர் அவங்க வீட்டுக்கு வரைச்சையோ நினைப்பாரு, ஐயோ இந்த பிராமணர் ஆண்டவனே அடுத்த ஜென்மத்துல நான் அந்த பிராமணர் குலத்துல பிறக்கணும், ஏன்னா எனக்கு இந்த மாதிரி வேலை செய்ய வேண்டியதும் இல்ல,
அதுவும் இல்லாம நினைச்சு பாருங்க, இந்த மாதிரி ஆண்டவனோடயே இருக்கலாம், ரைட்? டே இன் டே அவுட், காலையில மங்களாத்தி, இவங்களுக்கு என்ன பண்ணணும்னு கூட சரியா தெரியாது, அப்படி நினைச்சிட்டே இருப்பாங்க. அப்புறம் பிராமணர் நினைப்பாரு, ஐயோ ஆண்டவா எனக்கு எங்க வேணா வீட கொடு. நினைச்சு பாருங்க, ஒரு ரொம்ப தூயமான ஒரு பிராமணர் காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு ஜபம் பண்ணிட்டு வெளியில பூனைய பார்த்தாலே பிரச்சனை நினைக்கிறவரு எவ்ரி டைம் வீட்டை விட்டு வெளில வந்தா இந்த அம்மாவை தான் பார்க்கணும். அவருக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும், கரெக்டா இல்லையா? சோ அந்த மாதிரி நிலைமையில அவர் நினைக்கிறாரு, ஐயோ எனக்கு என்ன தப்பானாலும் பரவாயில்ல, அடுத்த தடவை ஐயோ இந்த மாதிரி ஒருத்தங்க என் வீட்டு பக்கத்துல இருக்கவே கூடாது. இன்ஃபேக்ட் என் கண்ணிலேயே இப்ப பாக்குறோம் நம்ம அஜாமிலாம் அந்த மாதிரி பார்த்ததாலதான் டிஸ்டர்ப் ஆனது. ஆனா இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல இருக்கவே கூடாது அப்படின்னு அவர் பிரார்த்தனை பண்ணிட்டே இருந்தார். இன்சிடென்ட்லி என்ன ஆகுதுன்னா, ஒரே டைம் 2 பேருக்குமே உயிர் பிரியாது. 2 பேருக்கும் பிரியாச்சே விஷ்ணு தூதா யமதூதா 2 பேருமே கிளம்பி வராங்க. பிராமணர் வீட்டுக்கு யமதூதாவும் நம்ம பக்கத்து வீடு, ஒரே காம்பவுண்ட் பக்கத்துலயே இருக்கு, ஒரு சிங்கிள் காம்பவுண்ட் ஷேரிங். சோ பிராமண் வீட்டுக்கு யமதூதாவும் விஷ்ணு தூதாங்கள் அந்த பொண்ணுக்கு வராங்க. அந்த இவர் சொல்றாரு, யமதூதா தப்பா வந்திருக்க, சேஞ்ச் ஆஃப் அட்ரஸ், பக்கத்து வீட்டுக்கு நீ போகணும், எனக்கு நீ ஏன் வந்திருக்கேன்னு தெரியும், உடலை வித்து பண்ற அந்த பாவ செயல்கள் செய்யறது அந்த பெண்மணி, அதனால நீ அங்க போயிடு. நீ என்ன பண்ற, அங்க போயிட்டு நீ அங்க விஷ்ணு தூதாங்கள் இருப்பாங்க, அவங்களை அனுப்பிச்சிடு. பிராமணருக்கு செம்ம கான்பிடன்ஸ். அதே மாதிரி விஷ்ணு தூதாங்கள் இந்த பெண்ணுக்கு வந்தோடனே அவர் சொல்றாங்க, நீங்க மாறி வந்திருக்கீங்க, நீ பக்கத்து வீட்டுலதான் நீங்க போகணும், ஏன்னா அவர் தான் பிராமணரு, நீங்க இங்க வரவே கூடாது. இன்ஃபேக்ட் நீங்க எல்லாம் விஷ்ணு தூதர்கள், நீங்க எல்லாம் இப்படி இங்க கால் எடுத்து வைக்கிறதே பாவம், ரைட்? ஏன்னா இந்த பாவப்பட்ட என் உடம்பு கிட்ட நீங்க வர்றது நெருங்கிறது கூட தப்பு. நான் பண்ண பாவத்துக்கு நான் போய் இந்த மாதிரி நான் நரகத்துல அனுபவிச்சுட்டு அடுத்த ஜென்மத்துல கிருஷ்ணரோட அருள் இருந்தா நான் மறுபடியும் ஒரு பிராமணர் வீட்டு பக்கத்துல பிறக்கிறது மாதிரி இல்லாம அட்லீஸ்ட் இப்படி பிறக்கணும், பிராமண குலத்துல பிறக்கணும், ஏன்னா அவரோட ஞாபகம் சொல்லணும் அப்படின்னு விஷ்ணு தூதர் சொல்றாரு. இந்த மாதிரி நான் கேர் ஆஃப் அட்ரஸ் எல்லாம் ஒரு தடவை தான் தப்பு பண்ணதே இல்லை, நாங்க இது வரைக்கும் ஒரு தடவை கூட அந்த மிஸ்டேக் பண்ணதில்லை அப்படின்னு. யமதூதர் சொல்றாரு, ஒரே ஒரு தடவை தான் எனக்கும் விஷ்ணு தூதருக்கும் கிளாஷ் ஆச்சு, அது அஜாமிலாப்போ, அது கூட நாங்க தப்பு பண்ணல, விஷ்ணு தூதர் இமீடியட்டா அவர் நாராயணான்னு சொன்னதால அவர் மிஸ்லீட் ஆகி வந்துட்டாங்களே தவிர எங்க சைட்ல தப்பே இல்லை. பிராமணருக்கு ஒரே கன்ஃபியூஷன், என்ன சொல்றீங்க, நான் காலையில இருந்து நாம சங்கீர்த்தனத்திலேயே தான் மூழ்கி இருக்கேன். அப்ப யமதூதர்கள் சொல்றாங்க, தப்பு பிரபு, நீங்க நாம சங்கீர்த்தனமே பண்ணல, நீங்க கான்ஸ்டன்டா பக்கத்து வீட்டு ப்ராஸ்டியூட் தான் நினைச்சிட்டு இருந்தீங்க. நீங்க உடலளவு அவளோட சம்பந்தம் இல்லாட்டா கூட மனசளவு அவளையே தான் நினைச்சிட்டு இருந்தீங்க. நீங்க சனசனம் ஐயோ போய் இவகிட்ட இருக்கனே, ஐயோ இவ வீட்டு பக்கத்துல இருக்கனே அப்படி நினைச்சிட்டு ஐயோ ஐயோ ஐயோன்னு ஒரு தடவையும் நீங்க கூப்பிட்டது கிருஷ்ணரே இல்ல, நீங்க ரமணரோட. ஐயோனா யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? ஐயோன்றவங்க நம்மளோட யம தர்மராஜாவோட மனைவி. நீங்க அவன் மனைவியை போய் கூப்பிட்டுருக்கீங்க, உங்க மனைவியும் கூப்பிடல, பக்கத்து வீட்டை ப்ராஸ்டியூட்டையும் கூப்பிடல, யமரோட மனைவி ஐயோ ஐயோன்னு கூப்பிட்டதால நாங்க தானே வருவோம், அதனாலதான் அம்மா எங்களை அமுச்சு வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவரை கூட்டிட்டு போறாங்க. இதுல இருந்து என்ன நம்மளுக்கு தெரியுதுன்னா, நம்மளோட ஸ்தானம் என்னன்றது முக்கியம் இல்ல, நம்மளோட ஈடுபாடு எவ்வளோன்னு. ஐயோ நான் தாய்ந்த குலத்துல பிறந்துட்டேன்னு ஹரிதாஸ் தாக்கூர் மாதிரி நினைக்கிறதும் சரி, ஜீவ கோஸ்வாமி இவங்க எல்லாம், அதே மாதிரி நம்ம ரூப கோஸ்வாமி அண்ட் சனாதன் இவங்கெல்லாம் ரொம்ப எக்ஸால்டட். ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்க, நான் இவங்களை விட மோசம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா நான் அந்த மாதிரி ரொம்ப தாய்மையா தன்னடக்கத்தோட அவங்க இருக்காங்கன்றதுதான் முக்கியம். சோ இதுல இருந்து என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, ரொம்ப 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 முக்கியமான செயல்களும் பேச்சுக்களும் எப்படி வேணா இருக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறதும் தப்பு. ஏன்னா எப்படி இருந்தாலும் லா இருக்கும், நம்மளோட யம தர்மராஜாவா இருக்கிறது நம்ம இருக்கிற லைஃப் நம்மளுக்கோசரம், அதனால நம்ம கிருஷ்ணவருக்கு டெடிகேட் பண்ணியே ஆகணும். சரி நான் பிராமணரா பிறந்துட்டேன், எனக்கு கேரண்டி அடுத்த ஜென்மம்னா அதுவும் இல்லை. என்னதான் கான்பிடன்ஸ் இருக்கிறது முக்கியம் இல்லை, நம்ம ஈடுபாடு என்ன லெவலுக்கு இருக்குன்னு. ஆல்ரெடி நம்ம ஜப சொல்றச்சு நமக்கு தெரியும். இப்பவுமே நிறைய மாதாஜி நினைப்பாங்க, ஐயோ எப்பந்தான் ராதிகா மாதாஜி கிளாஸ் முடிப்பாங்களோ நான் போய் பால் காசி குடிக்கணும், என் தோட் வறக்குது, இவங்க என்ன உட்காந்துட்டு யாராவது சப்ளை பண்ணுவாங்க. மாதாஜி நாங்க அப்படி நினைக்கவே இல்ல. நினைக்கலையா? ஓகே தேங்க்யூ. நினைக்கலன்னா சந்தோஷம். கேட்டே இருக்கலாமா? பண்ணுவாங்களான்னு நினைக்கிறோம். அப்படி போய் நினைப்பாங்களா? ஒரு பேச்சுக்கு சொல்றேங்க. ஹரே கிருஷ்ணா. சோ அந்த மாதிரி இப்போ என்னையே நினைச்சீங்கன்னா வச்சுக்கோங்களேன், என்னதான் கதை சொன்னாலும் டீல் டக்குன்னு தோணும், ஐயோ என் பொண்ணு போய் டிராப் பண்ணணுமே, ஐயோ இவளுக்கு டிஃபன் பேக் பண்ணுமே, கொஞ்சம் போகணும். தப்பான எண்ணம் இல்லாட்டாலும் நம்மளுக்கு மனசு ஒரு இடத்துல இருக்காது, போகும். இப்போ யாரையாவது மோசமா நம்ம பார்த்தா பிராக்டிகல், நீங்க சொல்றது பிராக்டிகல். இப்போ டக்குன்னு ஃபர்ஸ்ட் எனக்கு
இப்ப நம்ம எல்லாருமே எடுத்தீங்க வச்சுக்கோங்க, இப்போ என்ன, இப்போ நம்ம வந்து இதுல இருக்கிறதால நம்ம ஞாபகங்கள் இப்படி வருது. இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்தோம் வச்சுக்கோங்களேன், இப்போ இதே போன வருஷத்துல எனக்கு வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க. என்னன்னா, ஃபர்ஸ்ட் வரச்சே உனக்கு 5 நிமிஷம் தான் இருக்கு, லாஸ்ட் 5 நிமிஷம் உனக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, அப்போ அந்த 5 நிமிஷம் நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ரைட், இது வந்து நான் வந்து உங்களுக்கு நாளைக்கு பண்ற ஹோம்ஒர்க், ஈஸி ஹோம்ஒர்க். சோ இது வந்து டக்குன்னு ரொம்ப இமேஜின் பண்ணாதீங்க. கிளாஸ் முடிஞ்ச உடனே ஒரு பேப்பர்ல ஃபர்ஸ்ட் தோன்றதை நீங்க எழுதிக்கோங்க. லாஸ்ட் 5 நிமிஷம் என் வாழ்க்கையில நான் என்ன பண்ணணும்னு நாளைக்கு நம்ம இதை பத்தி பேசுவோம். கரெக்டா? தயவு செஞ்சு இதை மாத்தாதீங்க. 2 ஹவர் அப்புறம் திங்க் பண்ணாதீங்க. நான் இப்பவுமே கிளாஸ் முடிக்கிறேன், உடனே ஒரு பேப்பர் பென்ல எடுத்து லாஸ்ட் 5 மினிட்ஸா இருந்தா நான் என்ன பண்ணுவேன்றதை நீங்க எழுதுங்க. நானும் லாஸ்ட் 5 மினிட்ஸா இருந்தா என்னெல்லாம் லிஸ்ட் கொடுத்தேன், அந்த லிஸ்டே எனக்கு 5 நிமிஷம் பத்தல அன்றத ஒரு வருஷம் முன்னாடி என்ன பண்ணன்றதை நம்ம திங்க் பண்ணுவோம். சரிங்களா? சோ இதோட நம்ம கிளாஸ் முடிச்சுக்கலாம். எல்லாருக்கும் நன்றி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லைக் செய்து மீனிங் சொல்லுங்க மாதாஜி. Thank you மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.